சென்னையில் அடுத்த 24 மணி நேரத்தில் மழை மேலும் வலுவடையும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. சொல்லு மச்சான். டேய் வாடா டீ சாப்பிடலாம். டீயா? டேய் 2 நாளா மழை பெஞ்சிக்குது, இதுல புயல் வேற சொல்லியிருக்கானுங்க. ஊர் ஃபுல்லா மழை பெஞ்சு ஆறா ஓடி நிக்குது. டேய் அதெல்லாம் பாத்துக்கலாம்டா. சரிடா, நீ எப்படி வெளிய வருவ, நான் எப்படி கூட வரது? வெளிய வந்து பாக்குற சேர்ந்து. வெளிய வந்து பாரா. டேய் மச்சான் சீக்கிரம் வாடா டீ எடுத்து வரலாம். டேய் மச்சான், போட் வரைக்கும் ஓகே, டீ கடைக்கு எங்க போவ? அங்க பாரு. நீ ரொம்ப சூடாங்க. ஆமாடா. கெட்ட பையன் சூடாவே போட்டு பழகிட்டா. இந்த மாதிரி நாங்க உங்களை தொடர்ந்து என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனா அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். ஒய் மச்சி ஒய் அப்படிங்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. ஏன் மச்சி மட்டன் குஸ்காவா கேரி டீ சாப்பிட்டாலும் கேரி டீ சாப்பிட்டாலும் நூவண்டி நூவண்டி నువ్వొద్దే నాకు చాలా ఇష్టం. டேய் हे प्रभु சிரிக்காம சொல்றா. பாத்தீங்கன்னா நம்ம ஆக்ஷன் வந்து இப்படி இருக்காதுமா. இதெல்லாம் நல்லா பண்ணு. டேய் சீக்கிரம் இறங்கி வாடா ஒரு டீ அடிச்சிடலாம். நல்லா இருக்கு. சீக்கிரம் இறங்கி வாடா ஒரு டீ அடிச்சிடலாம். டீயோட இது ஒரு டீ அடிச்சிட்டு வரலாம். டீ அடிச்சிடலாம். சீக்கிரம் வாடா ஒரு டீ அடிச்சிட்டு வரலாம். சீக்கிரம் இறங்கி வாடா. சீக்கிரம் இறங்கி வாடா டீ அடிச்சிட்டு வரலாம். டேய் சீக்கிரம் இறங்கி வாடா டீ. டேய் டேய் மச்சான், டீ கடை வரைக்கும் ஓகே, போட்டு எங்க போவ? போடலாம்டா வந்து. டேய் மச்சான், போட் வரைக்கும் ஓகே, டீ கடைக்கு எங்க போவ? அங்க பாக்காத. இங்க பாரு, இங்க பாரு. வாய்ஸ் வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு படிக்க பாக்குறானே.